வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு நோ யுவர் சேஃப்டி. இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் அலாரம் சிஸ்டம். ஓகே, இந்த ஃபயர் அலாரம் எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு பார்க்கலாம். எங்கன்னா மக்கள் அதிகமாக கூடுறாங்களோ அங்கன்னா இந்த ஃபயர் அலாரம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள், பெரிய பெரிய மால்ஸ், சின்ன மால்ஸ்லேயும் யூஸ் பண்ணுறாங்க. மால்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபேக்ட்ரிஸ், பேங்க், அந்த மாதிரி எங்கன்னா அந்த பில்டிங்ஸ் இருக்கிறதோ அங்கே எல்லாமே இந்த ஃபயர் அலாரம் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்ததாக பார்க்கலாம். எதுக்காக இந்த ஃபயர் அலாரம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த பெரிய பெரிய பில்டிங்ஸில் நிறையா மக்கள் இருப்பாங்க. சடனாக ஃபயர் ஆச்சுன்னா நிறைய பேர் இறந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ ஃபயர் அலாரம் இருந்துச்சுன்னா, ஒரு ஃபயர் அலாரம் இருக்கும்போது நிறைய பேர் அந்த ஃபயர் நடந்துகிட்டு இருக்க ஸ்டார்டிங்லேயே வெளியேறிடுவாங்க. அப்போ நிறையா உயிர்கள் தப்பிச்சுக்கலாம். நிறையா இன்ஜூரி, நிறையா ஆக்சிடெண்ட், இதிலேருந்து நிறையா சேஃபாக இருக்கிறதுக்காக தான் இந்த ஃபயர் அலாரம் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இந்த ஃபயர் அலாரம் சிஸ்டத்தில் எத்தனை டைப் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனல் டைப். இது எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருக்கும். அப்போது அது காமனாக கொஞ்சம் தான் இருக்கும். சின்ன ஏரியாவில் சின்ன ஃபேக்ட்ரியாக இருக்கும்போது கொஞ்சம் பேர் தான் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ அந்த கன்வென்ஷனல் டைப் ஃபயர் அலாரம் சிஸ்டம் யூஸ் பண்ணுவாங்க. இது என்ன ஆகும்னா, ஃபயர் அலாரம் ஆக்டிவேட் ஆகும், ஃபயர் அலாரம் அடிக்கும். ஆனால் எந்த இடத்துல ஃபயர் நடந்துச்சுங்கிறத நம்மளுக்கு எக்ஸாக்டாக கண்டுபிடிக்க முடியாது. இது இந்த ஃபயர் அலாரம் சிஸ்டம் சின்ன சின்ன இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அட்ரஸபிள் ஃபயர் அலாரம் சிஸ்டம். இந்த அட்ரஸபிள் ஃபயர் அலாரம் சிஸ்டம் எங்கன்னா யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். பெரிய பெரிய மால்ஸ், பெரிய பெரிய பில்டிங்ஸ், ஹாஸ்பிட்டல், எல்லா இடத்துலையுமே இதை யூஸ் பண்ணுறாங்க. எதற்காக இந்த அட்ரஸபிள் ஃபயர் அலாரம் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அக்யூரேட்டாக எந்த லொக்கேஷனில் ஃபயர் நடந்துச்சு அப்படிங்கிறத தெளிவாக இந்த அட்ரஸபிள் சிஸ்டத்தில் நம்மளுக்கு ஃபயர் அலாரம் பேனலில் காமிச்சு கொடுத்துரும். அதனால தான் இந்த அட்ரஸபிள் ஃபயர் அலாரம் சிஸ்டம் மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இந்த ஃபயர் அலாரம் சிஸ்டத்தில் என்னென்ன யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டிடெக்டர்ஸ். இதில் ரெண்டு டைப் ஆஃப் டிடெக்டர் இருக்குது. ஒன்று ஹீட் டிடெக்டர், ஸ்மோக் டிடெக்டர். இப்போது நிறைய இடத்துல காம்பினேஷன் இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இந்த ஸ்மோக் டிடெக்டர் எப்படி வேலை செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே ஒரு பிளேட் இருக்கும், 2 பிளேட் இருக்கும். அந்த 2 பிளேட்டுக்கு உள்ள நம்ம கரண்டை கொடுக்கும்போது அதுக்குள்ள நடுவில் ஒரு அயனைசேஷன் ஃப்ளோ இருக்கும். அந்த இடத்துல டஸ்ட்டு, ஸ்மோக்கு அந்த கரண்ட் ஃப்ளோவை டிஸ்டர்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்மோக் டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகும். இதில் காமா வேவ்ஸும் யூஸ் பண்ணுறாங்க, காமா ஆல்பா பீட்டா வெக்ஸ் கூட யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இப்போ உள்ள நிறைய இதில். அந்த டிடெக்டரில் ஸ்மோக்கு உள்ளே போயிட்டு அந்த வேவ்ஸை டிஸ்டர்ப் பண்ணும்போது அலாரம் ஆக்டிவேட் ஆகுது. ஹீட் டிடெக்டரில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் சென்சார் இருக்கும். ஒரு 58 டிகிரி செல்சியஸ் ஹீட்டை பண்ணும்போது 58 டிகிரி செல்சியஸ் ரீச் ஆகும்போது ஹீட் டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகி அலாரம் கொடுக்குது. இது போக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ஃபயர் அலாரம் பேனல் எடுத்திங்கன்னா ஒரு லூப் மாதிரி இருக்கும். இப்போ பேனல்லேருந்து நிறையா லூப் போகும், ஜோன் வைஸ் கூட இருக்கும், ஜோன் 1, ஜோன் 2, ஜோன் 3ன்ட்டு. இப்போது இந்த அட்ரஸபிள் எடுத்துக்கிட்டால், இப்போ ஜோன் 1, ஜோன் 2, ஜோன் 3ன்னு நிறையா ஜோன் இருக்கும். அதேமாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர்னு இருக்கும். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே ஜோன் 5 வரை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாச்சும் ஒரு ஜோனில் அலாரம் ஆக்டிவேட் ஆகுனா அந்த ஒரு ஜோனில் மட்டும்தான் ஃபுல்லாக அலாரம் ஆக்டிவேட் ஆகும். இன்கேஸ் ரியல் ஃபயர் அப்படிங்கும்போது அடுத்தடுத்த ஜோனில் ஃபயர் அலாரம் ஆக்டிவேட் ஆகும்போது பில்டிங் ஃபுல்லாகவே ஃபயர் அலாரம் எவாக்குவேட் ஆகும். இதே இது நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஜோன்லனா அந்த ஒரு பர்டிகுலர் ஜோனில் மட்டும் ஃபயர் அலாரம் ஆக்டிவேட் ஆகிற மாதிரி. இல்லை எல்லா ஃப்ளோர்லேயுமே ஆக்டிவேட் ஆகும்னா எல்லா ஃப்ளோர்லேயும் எல்லா ஃப்ளோர் பில்டிங் ஃபுல்லாகவே ஃபயர் அலாரம் ஆக்டிவேட் ஆகும். ஓகே, இது போக ஃபயர் அலாரம் இதில் லூப்பில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டிடெக்டர், ஸ்மோக் டிடெக்டர், ஹீட் டிடெக்டர் இருக்குதும் பேனலில் இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேனுவல் கால் பாயிண்ட். இந்த மேனுவல் கால் பாயிண்ட் எதற்காக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் ஃபயர் நடக்குது ரியலில், பட் அலாரம் ஆக்டிவேட் ஆகலை அப்படின்ட்டு மேபி அந்த இடத்துல டிடெக்டர் வேலை செய்யாமல் இருக்கலாம். அந்த ஃபயர் நடக்கிற இடத்துல உள்ள டிடெக்டர் வேலை செய்யலைங்கும்போது, சப்போஸ் நம்ம மேனுவலாக அங்கே
ஒரு பர்டிகுலராக ஒரு 10 மீட்டர்ஸ் ஒன்ஸு ஃபயர் அலாரம் அந்த மேனுவல் கால் பாயிண்ட் இருக்கும். இதை வந்து நம்ம கிளாஸை இதுலேயும் நிறைய விதவிதமாக டைப் இருக்குது. கிளாஸை பிரேக் பண்ணி அலாரம் ஆக்டிவேட் பண்ணலாம், இல்லைன்னா புல் டைப் இருக்கும். அதை புல்ல நம்ம ரிலீஸ் பண்ணுறதுனாலும் அலாரம் ஆக்டிவேட் ஆகும். இந்த ஸ்மோக் டிடெக்டர் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு ஒரு இடத்துல வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 7 மீட்டருக்கு ஒரு தடவை ஒரு ஸ்மோக் டிடெக்டராக வச்சுருப்பாங்க. அந்த ஒரு ஸ்மோக் டிடெக்டர் வந்து 5லேருந்து 7 மீட்டர் வரைக்கும் கவர் அப் ஆகுது. அடுத்தது ஸ்டேர்கேஸ் ஏரியாவில் வந்து டெலிஃபோன் ஜாக்கி வச்சுருப்பாங்க. இது வந்து பிஎம்எஸ் பேனலில் கனெக்ட் ஆகிருக்கும், ஃபயர் பேனலில். இது எதற்காக பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ்லேருந்து வர்றவங்க அதில் கனெக்ட் பண்ணி பேசுகிறதுக்காக. அடுத்தது பேனல். ஃபயர் பேனல் வந்து ஒரு இடத்துல மட்டும் இருக்காது. இப்போ சப்போஸ் ஒரு ஃபயர் அலாரம் செக் பண்ணுறவங்க வந்து வேற ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அப்போ அலாரம் ஆக்டிவேட் ஆச்சு, அந்த ஏரியாவில் ஃபுல்லாக செக் பண்ண முடியாது. அதனால் ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த ரிப்பீட்டர் பேனல்னு வச்சுருப்பாங்க. நம்ம வந்து வேறு இடத்துலேருந்து மானிட்டர் பண்ணிக்கலாம், ஃபயர் எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்துக்கலாம், சைலண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து மெயின் கண்ட்ரோல் எல்லாமே பார்த்திங்கன்னா மெயின் பேனலில் தான் இருக்கும். எவாக்குவேஷன் பிளான் எப்படி வந்து ஒரு பில்டிங்கில் வெளியில் வர்றது. இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு பில்டிங்குக்குள்ளே போயிருக்கிறீங்க, அந்த பில்டிங்கை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, சப்போஸ் ஃபயர் ஆச்சுன்னா எப்படி வெளியில் வர்றது. எவாக்குவேஷன் பிளான்ட்டு ஒரு சம் பாயிண்ட் ஒரு 50 மீட்டர்ஸ்க்கு ஒன்ஸு அங்கங்கே இருக்கும், க்ரீன் கலரில் இல்லைன்னா ரெட் கலரில் இருக்கும். இதை பார்த்து நம்ம எந்த இடத்துல ஸ்டேர்கேஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஸ்டேர்கேஸ் வழியாக வெளியில் வரலாம். எவாக்குவேஷன் பிளானில் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எஸ்கேப் ஆகணும் அந்த பில்டிங்கிலேருந்து. அதுக்கு வந்து நம்ம ஸ்டேர்கேஸ் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுருக்கணும். சப்போஸ் தெரியலைன்னாவும் நிறைய இடத்துல சைன்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அந்த எமர்ஜென்சி பிளான் இருக்கும், இல்லைன்னா எல்லோரும் போகிற பாதையை பார்த்து போக வேண்டியதானே, அதுதானே வழக்கம். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸை தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். லிஃப்ட்டு யூஸ் பண்ணக்கூடாது. எதற்காக லிஃப்ட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய அட்வான்ஸ் சிஸ்டம் இருக்க தான் செய்யுது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபயர் அலாரம் நடந்துச்சுன்னா சப்போஸ் அந்த லிஃப்ட்டில் ஆள் இருந்தால் கூட அதை ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடுவாங்க. அட்வான்ஸ் மாடல் இருக்குது. ஃபயர் அலாரம் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா லிஃப்ட்டு ஆப்ரேட் ஆகாது. அதனால் அதை வந்து எல்லாமே மானிட்டரிங் வந்து ஃபயர் அலாரம் சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக லிஃப்ட்டு ஆப்ரேட் ஆகாது. அதனால் ஸ்டேர்கேஸில் தான் எல்லோரும் வெளியில் வந்தாகணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அசம்பிளிங் பாயிண்ட். எல்லோரும் வெளியில் வந்தோன்னே வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. அசம்பிளி பாயிண்டில் இருந்துட்டு கரெக்டாக வந்து எல்லாம் ஃபயர் அந்த அவங்க வந்து எல்லோரும் வந்து டிஸ்கஸ் பண்ணி முடித்த பிறகு அசம்பிளி பாயிண்ட் விட்டு போகலாம். ஓகே, இந்த ஃபயர் அலாரம் பேனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் அலாரம் பேனலில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சைலன்ஸ் காட்டும். பேனலில் வந்து அலாரம் ஆக்டிவேட் ஆனால் காட்டும். அதை வந்து நம்ம எனேபிள் பண்ணிக்கலாம், டிசேபிள் பண்ணிக்கலாம். ரியல் ஃபயரான்ட்டு மானிட்டர் பண்ணுறதுக்கு அதில் 24 ஹவர்ஸுமே பேனலில் ஒருத்தர் இருந்துகிட்டு இருப்பாங்க பிஎம்எஸ் ரூமில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மார்க் ட்ரில்லுன்னு ஒரு இது இருக்கும். அதை வந்து அந்த பேனல்லேருந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அலாரம் எல்லாம் ஆக்டிவேட்டில் இருக்கா, ஒர்க் ஆகுதா, ஸ்மோக் டிடெக்டர் வந்து ஸ்மோக் டிடெக்டர், ஹீட் டிடெக்டர் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த பேனல் மூலமாக கண்டுபிடிச்சிக்கலாம். பேனலில் வந்து மாய்ச்சர் எவ்வளோ இருக்குது, டிடெக்டரில் மாய்ச்சர் இருக்குதா, டஸ்ட் லெவல் எவ்வளோ இருக்குதுன்னு பேனல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஃபயர் அலாரம் பேனலில் வந்து பேட்ரி இருக்கும். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பேனலோட பேக்கப்பு. சப்போஸ் பவர் இல்லைன்னா கூட அந்த பேட்ரி மூலமாக பேக்கப்பில் பேனல் வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும். ஃபயர் அலாரம் சிஸ்டம் வந்து கொண்டு வந்த பிறகு நிறையா நன்மைகள் இருந்திருக்கு. என்னன்னு சொல்ல போனீங்கன்னா ஆஸ் பர் ரிப்போர்ட் படி மக்கள் வந்து அலாரம் ஆக்டிவேட் ஆகும்போது அலர்ட் ஆகிடுறாங்க. இதனால் நிறைய உயிர்கள் வந்து காப்பாற்றப்படுது. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ.